Hey guys, welcome back. அப்போ இன்னைக்குள்ள வீடியோ வந்து நம்மகிட்ட இருக்க கொஞ்சம் ஆஃப்ரிக்கன் பேர்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபுல்லாகவே எஸ்எல்ஏவியரோட பேர்ட்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதை பார்ப்போம். அதில் தான் நிறைய குவாலிட்டியான பேர்ட்ஸ், நல்லா கிளியர் ஹெட்டான பேர்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஃபர்ஸ்ட் பேரு. ஸோ இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார் ப்ளூ யூவிங் ஆப்லைன் மேலும் ஒரு ப்ளூ ஆப்லைன் ஃபீமேலும். ஸோ இந்த பேர் வந்து இது வரைக்கும் ப்ரீட் ஆகலை. பேருக்கு வந்து அந்த ஃபீமேல் இப்போ தான் ரீசெண்டாக தான் ஆட் பண்ணி இந்த ப்ரீடிங் கேஜில் போட்டேன். அதனால் இது வரைக்கும் இன்னும் ப்ரீடிங் ஆகலை. ஸோ நெஸ்டிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் நல்லபடியாக ப்ரீட் ஆகும்னு பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் இந்த பேர்லேருந்து எந்த ரிசல்ட்ஸுமே நம்ம பார்க்கல. ஸோ அப்படி இது ஒரு பேரு. ஸோ மேல் வந்து பார் ப்ளூ யூவிங் ஆப்லைன் ஒய்லட் தான், சிங்கிள் ஃபேக்டர் ஒய்லட்டு. அண்டு ஃபீமேல் வந்து ப்ளூ ஆப்லைன். ஸோ அடுத்து பேரு இந்த ரெண்டுமே பேஸ்டல் பேரு. ஸோ ஒன்று வந்து ரெண்டுமே பேஸ்டல் பார் ப்ளூ ஆப்லைன் பேர் தான். ஸோ இந்த பேர்லேயே நான் இது வரைக்கும் ரிசல்ட் பார்க்கல. ஏன்னா இந்த ஃபீமேல் வந்து எக்கை வந்து வெளியே போடும். இப்போ இது வரைக்கும் இந்த ஃபீமேல் வந்து பாக்ஸுக்குள்ளே எக்கு போடவே மாட்டேங்குது. ஸோ நானும் இப்போ ஒரு கிளச்சும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உள்ளே போடும்னு. ஆனால் இது வரைக்கும் உள்ள எக்லே பண்ணலை. ஸோ பார்ப்போம். அப்படி இது ஒரு செகண்ட் பேரு. இந்த பேர்லேருந்தும் நம்ம இது வரைக்கும் ரிசல்ட் பார்க்கல. தேர்ட் பேர் கைஸ், இது வந்து ஒரு 2 ஃபிஷர் பேரு. இந்த பேர் வந்து மேல் வந்து நார்மல் ஒய்லட் ஃபிஷர், ஃபீமேல் வந்து பார் ப்ளூ ஃபிஷரு. ஸோ இந்த பேரில் நிறைய கிளச்சஸ் எடுத்துட்டோம். ஸோ நிறைய ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ், ஒய்லட் சீரீஸில் ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ் எல்லாம் இந்த பேர்லேருந்து தான் நம்ம கொடுப்போம். ஸோ இதுலேருந்து நமக்கு ஆப்லைன்ஸும் இறங்கும். ஆப்லைன்ஸ் லைக் மேல் ஸ்பிளிட்டுங்கிறதுனால நமக்கு ஆப்லைன்ஸும் இறங்கும். இறங்குற எல்லா ஆப்லைன்ஸுமே நமக்கு ஃபீமேலாக இருக்கும். ஸோ ஆப்லைன்ஸ் இது வரைக்கும் மாவோலையும் இறங்கியிருக்கு, ஒயிட்லேயும் இறங்கியிருக்கு. ஸோ அப்படி 2 கலரில் இறங்கியிருக்கு. அண்ட் 90% ஃபிஷர்ஸ் தான். லைக் ஆமாம், இது வரைக்கும் பார்த்ததில் 90% ஃபிஷர்ஸ் தான். பார் ப்ளூ ஃபிஷர்ஸும் ஒயிட் ஃபேஸ் ஃபிஷர்ஸுமா தான் இறங்கும். இப்போயாச்சும் ஒரு கிளச்சில் ஒரு சிக் வந்து ஆப்லைனாக இறங்குது. ஸோ ஒரு ஒய்லட் ஆப்லைன் பார்த்துருக்கேன், ஒரு மாவோ ஆப்லைன் பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட 3-4 கிளச் எடுத்துமே. ஸோ அப்படி இது ஒரு பேரு. ஸோ நல்லா சிக்கு வளர்க்கும். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு பேர் இது. ஸோ இது வந்து ஒரு டாப் குவாலிட்டி. அதாவது இதுலேருந்து இறங்குற சிக்ஸ் எல்லாமே ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஹெட்டு பார் ப்ளூவாக இருந்தாலும் சரி, ஒயிட் ஹெட்டாக இருந்தாலுமே ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஸோ இந்த லைன்லேருந்து இது வரைக்கும் மேக்ஸிமம் கிளியரான பேர்ட்ஸ் தான் இறங்கியிருக்கு. சிக்ஸ் எல்லாமே மோர் தேன் 10 சிக்ஸ் கிட்ட எடுத்துருக்கீங்க. எல்லாமே ரொம்ப பக்காவான குவாலிட்டியாக இருக்கும். ஸோ மேல் பார்த்தீங்கன்னா ஆப்லைனு, ஃபீமேல் வந்து யூவிங் ஆப்லைன் நினைக்கிறேன். ஸோ எனக்கு லைட்டாக ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ ரெண்டுமே பார் ப்ளூ தான். இதுலேருந்து நமக்கு ஒயிட்டும் இறங்கும், பட் மேபி B2வாக இருக்கலாம். நான் இது வரைக்கும் ஹோல்ட் பண்ணி ட்ரை பண்ணல. ஸோ அந்த மாதிரி ஒரு டாப் கிளாஸில் உள்ள ஒரு லைனில் உள்ள ஒரு பேரு. ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு சிக்குமே கிரேயோட இறங்கவே இல்லை. எல்லாமே ரொம்ப கிளாசிக்கான சிக்காக தான் இறங்கும் இந்த பேர்லேருந்து. ஸோ அப்படி இது ஒரு பேரு. ஸோ ரெண்டுமே ஆப்லைன் தான், யூவிங் ஆப்லைன். ஸோ யூவிங்ஸும் இறங்கும், ஆப்லைன்ஸும் இறங்கும். அப்படி மாறி சிக்ஸ் நமக்கு இறங்குது. பார் ப்ளூஸ்லேயும் இறங்கும், ஒயிட் ஹெட்லேயும் இறங்கும். ஸோ எதில் இறங்கினாலுமே ஹெட் நல்லா கிளாசிக்காக கிளியராக இருக்கும். ஸோ அப்புறம் இது ஒரு ஆப்லைன், ரெண்டுமே பார் ப்ளூ ஆப்லைன் பேர் தான் கைஸ். இது இப்போ தான் நமக்கு ஃபஸ்ட் டைம் ப்ரீட் ஆகுது நம்ம இதில். ஸோ நல்ல ஒய்லட், நல்ல டார்க் ஒய்லட்டில் ரெண்டுமே நல்ல ஒரு கிளியர் ஹெட்டு பார் ப்ளூ ஆப்லைன்ஸ் தான். ஸோ இப்போது சிக்ஸில் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் கிளச்சு 4 எக்கு நினைக்கிறேன். 4 எக்கு போட்டு 2 சிக்கு இதோட சிக்கு, ஒரு சிக்கு வந்து நம்ம வேறு மாற்றி வச்சுருக்கோம். ஸோ அப்படி ஒரு சூப்பரான ஒரு, அதாவது அந்த ஒய்லட் பயங்கர டார்க்காக இருக்கும் இந்த பேரில். ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பர்சனலாக அந்த ஒய்லட் டார்க்காக இருக்கிற அந்த பேர் பிடிக்கும். ஸோ இதுவும் ஒரு நல்ல லைனில் உள்ள பேர்ட்ஸ். பார்ப்போம் சிக்ஸோட ரிசல்ட்ஸ் எப்படி வருது. ஹெட்டில் எந்த கிரேயும் இல்லாமல் கிளாசிக்காக கிளியராக வருதான்னு பார்க்கலாம். ஸோ நானுமே ஃபஸ்ட் கிளச்சுக்கு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பார்ப்போம். தென் இது ஒரு ஒயிட் ஹெட் பேரு. ஸோ ஒரு யூவிங்கும் ரெண்டுமே ஒயிலட் தான். ஸோ ஒரு யூவிங்கும் ஒரு ஆப்லைனும் பேரு. ஸோ இதில் இருந்து நமக்கு ரெண்டுமே நல்ல கிளியரான ஹெட்டு தான். ஆனால் சிக்ஸு வந்து கொஞ்சம் கிரே அடித்து தான் இறங்குது. ஸோ நம்ம அதுக்கு எதுவும் பண்ண முடியாது, சிக்ஸ் எப்படி இறங்குது. ஸோ நல்ல குவாலிட்டிலேயும் சிக்ஸ் இறங்குது, கிரே அடிச்சுமே சிக்ஸ் இறங்குது. ஸோ இதுலேருந்து ஆப்லைன்ஸும் இறங்கியிருக்கு, யூவிங் ஆப்லைன்ஸும் எனக்கு இறங்கியிருக்கு. ஸோ இப்போ 2வது கிளச் சிக்கில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது இப்போ செகண்ட் கிளச்சு சிக்கில் இருக்குது இந்த பேர்ட்ஸு. ஸோ அப்படி ஒரு பேர் இதில். ஸோ இது இன்னொரு பேரு, அவனோட பேர் தான். கோபால்ட் ப்ளூ ஆப்லைன் மேலும், அந்த ஃபீமேல் கொஞ்சம் சூனியான ஃபீமேல். அது எப்போ பார்த்தாலும் கீழே தான் உட்காந்துருக்கும். ஆனால் நல்லா சாப்பிடும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும்.
ஆனால் ஒரு யூவிங் ஆப்லைன் ஃபீமேலு. ஆனால் ரொம்ப எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் உட்காந்துருக்கும், ஏன்னு தெரியாது, அது அதோட கேரக்டரே இப்படியா என்னன்னு தெரியல. ஆனால் பாக்ஸுக்குள்ளே ஏறும், கூடு கட்டும், இந்த வேலைலாம் பார்க்குது. ஆனால் இது வரைக்கும் எக்லே பண்ணலை. அண்டு அப்படியே இருக்குது. ஏன்னா இந்த ஃபீமேல் ரொம்ப எப்போ எனி டைம் அது கீழே தான் உட்காந்துருக்கும், ரொம்ப மேலே இருக்கிறது பறக்கிறது அந்த மாதிரி ஒரு இதில் இல்லை. எனி டைம் ஒரு மாதிரி டல்லாகவே கீழே உட்காந்துருக்கும். மேலும் சில நேரம் பார்த்தீங்கன்னா அது கூட கீழே வந்து உட்காந்துருக்கும். சில நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பாக்ஸில் கிடக்கும். ஸோ பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஆனால் இது பெரிய விசேஷமான ஒரு பேர் இல்லை, ஏன்னா மாவுமே பெரிய கிளியர் ஹெட்டாக இருக்காது. ஸோ டவுன் த லைன் சிக்ஸுமே இந்த அளவுக்கு குவாலிட்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக வராது. பட் பார்ப்போம் ப்ரீட் ஆனால் எப்படி ரிசல்ட்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். அண்ட் தென் இது ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் உள்ள ஆப்லைன் ஃபீமேலும் யூவிங் ஆப்லைன் மேலும். ஸோ அந்த பார்ப்ளூ ஆப்லைன் ஃபீமேல் வந்து நல்ல கிளியர் ஹெட்டு, ரொம்ப டார்க்கான ஒரு ஒய்லெட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ஒயில் பார்த்தோம், அந்த அளவுக்கு நல்ல டார்க்கான ஒரு ஒய்லெட்டு. இதை நான் போன தடவை கிளச்சில் எக்லே பண்ணிச்சு, சிக்ஸ் பொரிச்சிச்சு. என்ன ஆச்சுன்னா சிக்ஸை கொன்றுச்சு. அது சிக்ஸு வேறு ஏதாவது இஷ்யூ ஆச்சா இல்லை என்ன, இல்லை பேரண்ட்டே கொன்னுச்சா என்னன்னு தெரியல. அப்போ 4 எக் அந்த டைமில். ஸோ 3 சிக்கை கொன்ன உடனே 4வது சிக்கு பொரிச்ச உடனே நான் தூக்கி மாற்றி வச்சிட்டேன். ஸோ அப்படி தான் அந்த ஒயிலெட் ஆப்லைன் தான் 3 சிக்கை வளர்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது இப்போ அடுத்த கிளச்சி எக்லே பண்ணியிருக்கு. பார்ப்போம் எப்படி ரிசல்ட்ஸ் வருது, எப்படி சிக்ஸை வளர்க்குதுங்கன்னு பார்ப்போம். ஸோ ஆனால் இந்த ஃபீமேல் சூப்பரான ஒரு ஃபீமேல். மேலுமே நல்ல கிளியர் ஹெட் தான். ஆனால் பேரண்ட் லைன்ஸ் பெருசாக தெரியாதுங்கிறதுனால நம்ம சிக்ஸை வச்சு தான் நம்மளால் ரிசல்ட்டை சொல்ல முடியும். ஸோ எந்த அளவுக்கு சிக்ஸு கிளியராக குவாலிட்டியாக இறங்குறத பொறுத்து தான். ஸோ அப்படி இது ஒரு பேரு. அண்ட் தென் இது வந்து நம்மகிட்ட இறங்கின ஒய்லெட் ஆப்லைன் மேலும் பார்ப்ளூ ஆப்லைன் ஃபீமேல், மாவோ பார்ப்ளூ ஆப்லைன் ஃபீமேல் வந்து வெளியே இருந்து எடுத்தது தான். ஸோ அந்த ஒய்லெட் ஆப்லைன் மேல் வந்து நான் சொன்ன ஒரு குவாலிட்டியான ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியான பேர்னு சொல்லியிருப்பேன்ல, லைக் 2 பார்ல ஒரு யூவிங் ஆப்லைனும் ஒரு ஆப்லைனுமா இருந்திருக்கும். ஸோ அந்த பேர்லேருந்து இறங்கின ஒரு சிக்கு நம்ம அந்த சிக்கை ஹோல்ட் பண்ணி ஒரு பேர் செட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்ல ரிசல்ட்ஸ் வரும்னு நம்புகிறோம். இப்போ தான் இது புது பேர், இப்போ தான் செட் பண்ணியிருக்கோம். இப்போ தான் பாக்ஸ் இன்ஸ்பெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இன்னும் பீக்கு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், கிளியர் ஆகிருக்காது. ஸோ இன்னும் ஒரு 6 months ஆகும் ப்ரீடாக. ஸோ பார்ப்போம், நம்ம நம்பிக்கையாக இன்னொரு பேரிங், ரெண்டுமே ஆப்லைனாக நல்ல ரிசல்ட்ஸ் வரும்னு எதிர்பார்த்து பேர் பண்ணியிருக்கோம். பார்ப்போம், கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன் எப்படி ரிசல்ட்ஸ் எப்படி வருதுங்கிறத பொறுத்து. ஸோ இது லாஸ்ட்டு பேர், எஸ்எல்ஏவியரோட லாஸ்ட்டு பேர். ஸோ இது ரீசெண்டாக கலெக்ட் பண்ண ஒரு பேர் தான். ரொம்ப குவாலிட்டியான ஆப்லைன், லைக் கிளியர் ஹெட். இதோட பேரண்ட்ஸும் கிளியர் ஹெட்டு. இதில் அந்த பேரண்ட் லைன்லேருந்து இறங்குற எல்லா சிக்ஸுமே கிளியர் ஹெட் தான், எந்த சிக்குமே கிரே மார்க்கோட வரல. ஸோ அதனால் சரி அதுலேருந்து ஒரு பேர் எடுத்து போட்ட ஒரு பேர். ஸோ சிங்கிள் ஃபேக்டர் ஒயிலட்டும் டபுள் ஃபேக்டர் ஒயிலட்டும். ஸோ டபுள் ஃபேக்டர் ஒயிலட் ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்க. சிங்கிள் ஃபேக்டர் ஒயிலட்டுமே ரொம்ப கிளியரான ஹெட்டு. இப்போ புதுசாக செட் பண்ணியிருக்க பேர். ஸோ இது வரைக்கும் ரிசல்ட் பார்க்கல, ஆனால் ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் ரொம்ப நம்புகிற ஒரு பேர். எனி டைம் என்ன நடந்தாலும் கிளாசிக்காக வரும்னு நம்புகிற ஒரு பேர். ஸோ பார்க்கலாம் எப்படி ரிசல்ட்ஸ் வருதுன்னு. ஸோ இது போக லைக் கொஞ்சம் பேல் ஃபாலோஸ் எல்லாமே நான் போன வீடியோஸில் ஷோ பண்ணியிருப்பேன். அதெல்லாமே அவனோட தான். அதில் ஒரு 2 பேரை தவிர வேறு எல்லா பேருமே அவனோட தான். ஸோ இப்படி கொஞ்சம் பேர்ஸ் தான், எஸ்எல்ஏயோட பேர்ஸ் இப்படி கொஞ்சம் பேர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. ஸோ நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே மோஸ்ட்லி கொஞ்சம் குவாலிட்டி கம்மியானது, கிரே உள்ளது. நம்ம லைக் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்காக முன்னாடி பேர் பண்ணியிருந்ததுலேருந்து இதான பேர்ட்ஸ், அந்த மாதிரிப்பட்ட பேர்ட்ஸ் தான் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில், அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம் 1 by 1 ஒரு பேரா எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போதைக்கு எஸ்எல்ஏவியோட ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்கிறது இவ்வளோதான். ஸோ அப்போ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. ஸோ கீப் சப்போர்ட்டிங். நம்ம அடுத்த வீடியோவில் நம்மளோட பேர்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ keep supporting. Thank you.